ஸோ கைஸ் வெல்கம் பேக் டு 6FOOTRIDER யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி வந்து இந்த எபிசோடில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து கோயம்புத்தூர் விசிட் பண்ணியிருந்தோம். ஸோ கோயம்புத்தூர்லேருந்து அந்த ஊட்டியில் இருக்கிற டாய் ட்ரெயின் அதை வந்து நம்ம சேஸ் பண்ணி அதை வந்து கேப்சர் பண்ணி அதோட ஷார்ட்ஸ்லாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அதே மாதிரி அங்கே ஒரு பிரிட்ஜு ஒன்று இருக்குது, அந்த ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாதிரி ஒரு பிரிட்ஜு ஒன்று இருக்கும். ஸோ அது வந்து எங்கன்னு பார்த்தீங்கன்னா பர்லியூரும் வெல்லிங்டனுக்கு நடுவில் அந்த இடம் இருக்கும். ஸோ அந்த இடத்த வந்து அந்த ஹிடன் லொக்கேஷனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோக்கத்தில் ஸோ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து காரமடை வழியாக மேட்டுப்பாளையம் ரோட்டில் நம்ம ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து எபிசோட் நம்பர் 1 ஆஃப் சேசிங் தி டாய் ட்ரெயின். ஸோ இந்த எபிசோடை ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த சீரீஸ் வந்து அப்படியே தொடரும். ஸோ கடைசியாக வந்து நம்ம டாய் ட்ரெயினை பார்த்துட்டோம், அதோட ட்ரோன் ஷாட்ஸ் எல்லாமே வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த சீரீஸை வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு டுடேஸ் வீடியோ. கிளம்பியாச்சு, கலாப்பத்தி மெயின் ரோடு. வரேங்க, தேங்க்ஸ். வரேன் ப்ரோ, பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரமடை டைரக்ஷனில் நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ ரூட் மேப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரமடை கழித்து மேட்டுப்பாளையம் கழித்து வந்து குன்னூர், அப்புறம் வெல்லிங்டன். ஸோ இந்த பிரிட்ஜு வந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து இந்த 4 ஊருக்கு நடுவில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. ஓகே, இங்கே லெஃப்ட்டு கட் பண்ணு ஆதித்யா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இந்த ஒரு காலேஜ் பக்கத்தில் லெஃப்ட்டு கட் பண்ணி நேஷ்னல் ஹைவே அப்படின்னு சொல்லுது நம்ம கூகுள் மேப்பில். ஓகே, இப்போ நம்ம அப்ஜெக்டிவ் வந்து மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன் தான் வந்து ஃபஸ்ட்டு பிளானு. ஸோ மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வந்து அந்த ட்ரெயின் கிளம்புறது வந்து பார்த்திங்கன்னா 7:40 காலையில். 7:10 7:40ன்றது கரெக்டாக தெரியல. ஸோ அந்த மேட்டுப்பாளையம்லேருந்து ட்ரெயின் கிளம்பி நேராக குன்னூர் வழியாக ஊட்டிக்கு போகுது. காலைல 7:10லேருந்து 10:40க்குள்ளே. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம், அந்த ட்ரெயின் அந்த பிரிட்ஜில் அந்த ஸ்பாட்டில் வரப்போ கரெக்டாக கேப்சர் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் வந்து ஒரு மோட்டிவாக எடுத்துகிட்டு இதை போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இந்த ரோடு வந்து நேராக காரமடைக்கு போகுது. ஸோ காரமடை போயிட்டு அங்கேருந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து மேட்டுப்பாளையம். அந்த ட்ரெயின் டிலே ஆகி அப்படியே ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தாலும் உங்களுக்கு அதை நான் இந்த வீடியோவில் காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு மேட்டுப்பாளையத்துக்கிட்ட போயிடுவோம். ஏன்னா காரமடையிலேருந்து மேட்டுப்பாளையம் ஏதோ ஒரு 1 hour தான் சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்க. கூகுள் போட்டிருக்கேன், 30 நிமிஷம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து மேட்டுப்பாளையம் வந்து எனக்கு வந்து 25 நிமிஷம் காட்டுது. BMW 5 Series. வலியோடே ஸோ ஒரு ப்ரீஸியான ஏர்லி மார்னிங் ரைடு. எக்ஸ்பெக்டே பண்ணலை காரமடையில் வந்து இவ்வளோ ஒரு சில்லுன்னு இருக்குன்றது எதிர்பார்க்கல. ஆனால் மதியம் ஆச்சுன்னா கடுப்பாது, கண்ட இடத்துல இருக்குது மதிய நேரத்தில். அதுதான் கொஞ்சம் எரிச்சலானது. அங்கே பாருங்களேன் சன்ரைஸை. இந்த சன்ரைஸ் டைமும் சரி சன்செட் டைமும் சரி வண்டி ஓட்டுறது வந்து சீரியஸாக அல்டிமேட்டாக இருக்குது. ஓகே, இங்கே வந்து லெஃப்ட்டு கட் பண்ண சொல்கிறாங்க. சர்க்காசக்குளமா ரோடா, சக்தி மாரியம்மன் கோவில் ரோடு. போன எபிசோடு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வந்து பெல்லாதி லேக்குக்கு போயிருப்போம். ஸோ அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா காரமடையில் தான் இருக்குது, பெல்லாதி லேக்கு. ஸோ ஆக்சுவலாக நான் அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா என்ன நினச்சேன்னா,
சரி அவ்வளோ பெரிய ஒரு லேக் இருக்குது, சரி ஏதாவது ஒரு டூரிசம் டெவலப் பண்ணியிருப்பாங்க, அட் த சேம் டைம் இது இருக்கும், ஒரு போட்டிங்கு இல்லை அந்த மாதிரி வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு பியூரான ஒரு கிராமம். எது காரமடை. எதுவும் தப்பாக சொல்லவில்லை, பட் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வேறு, பட் ஆனால் அங்கே போயிட்டு மொக்க வாங்கிட்டு வந்தது வேறு. ஹவவர் அதையும் நான் எடுத்து அந்த வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். மேலே ஐ பட்டனில் கொடுக்குறேன், அப்படியே பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள் காரமடையோட விலாகை. சீரியஸாக வர்த்தாக இருக்கும். ஒரு சென்னை சிட்டிலேருந்து ஒரு இன்டீரியரான வில்லேஜ் காரமடைக்கு போகிறவனுக்கு என்ன ஃபீல் இருந்ததோ நான் அப்படியே அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டிங்லேயும் இல்லை ஐ கார்ட்லேயும் ரெண்டுத்துலேயுமே போட்டு விட்றேன். டூ செக் இட் அவுட். வரவங்கெல்லாம் வந்து ஏறுறாங்க அப்படின்னா எதிர்க்க வரவங்களுக்கு கொஞ்சம் வழி விட்டு ஏறணும். கோட்டுக்கு இந்த பக்கம் இருக்குன்னா இது ஃபுல்லாக இந்த பக்கம் ஏறுறது, நீ ரோட்டை விட்டு இறங்கடான்னு என்ன சொல்கிறது. இதுதான் வந்து இங்கே இருக்கிற ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த ஊரில் வந்து நிறைய மயில் பார்க்குறேன். பீகாக் சீரியஸாக நிறையா இருக்குது பீகாக் இந்த இடத்துலலாம். அதெல்லாம் பார்க்குறப்பவே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இந்த ரோடு பாருங்களேன், அப்படியே ஒரு த்ராட்டில் தான். வெறியாக இருக்குது இந்த ரோடு. ஏதோ ஸ்பீட் பிரேக்கர்லாம் போட்டுறாதீங்கடா, சூப்பராக இருக்குடா இந்த ரோடு. சொல்லி வாய முள்ள போட்டாங்க. போச்சா. ஸ்பீட் பிரேக்கரில் ஒயிட் கலர் பெயிண்ட் அடிச்சுன்னா நல்லா இருந்திருக்கும். இது ஏதோ ஊருக்கு வந்து சென்ட்ரு போல் இருக்குது. குப்பிப்பாளையம் ரோடு. இந்த ஒரு ஜங்ஷன் வந்து ஏதோ ஒரு சென்ட்ரு போல் இருக்குது குப்பிப்பாளையம் ரோட்டில். எனக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரே ப்ராப்ளம் என்னென்னா, டாய் ட்ரெயின் கிளம்புற டைமிங் வந்து 7:10 7:40 தெரியல. அப்படியே செக் பண்ணிடுவோம் ஃபஸ்ட்டு, ஏன்னா ஓட்டுறப்போ கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அதுக்கு தான், வேறு எதுக்கும் இல்லை. ஸோ இந்த டாய் ட்ரெயினோட டைமிங் என்ன பாஸ், நல்ல டைமாக கொடுங்கடா டே, சொதப்பி விட்றாதீங்க. அப்படியே கூகுள் பைப்பில் ஓப்பன் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ட்ரெயின் 7:10 to 11:55. ஸோ இந்நேரத்துக்கு மேட்டுப்பாளையம்லேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு, அந்த ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் 1/2 hour வந்து லேட்டு. ஓப்பனாக சொல்ல போனால் நான் 1/2 hour லேட்டு. இப்போ இந்த ட்ரெயின் எங்கே இருக்கும் அப்படின்னா, இந்த டைரெக்ஷனில் இங்கே இருக்கும். இதை கட் பண்ணு. யுவர் லொக்கேஷன் டு குன்னூர் போட்டுடலாம். ஸோ இப்போ நம்ம இருக்கிற இடத்துலேருந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, காரமடை கிட்ட போயிட்டு மேட்டுப்பாளையம், அப்புறம் பிளாக் தண்டர், டிவிலலாம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்போமே அந்த பிளாக் தண்டரு, அப்புறம் பிளாக் தண்டர்லேருந்து பர்லியார். ஸோ இப்போ வந்து நம்ம பர்லியார் வரைக்கும் போடுவோம். 34 kilometers 51 minutes. ஸோ இங்கேருந்து பர்லியாருக்கு வந்து 34 kilometers 51 minutes. ஸோ இப்போ இதுதான் பிளான், ஸ்டார்ட்டு. ஸோ இங்கேருந்து வந்து ரூட் மேப் வந்து பர்லியாருக்கு போட்டிருக்கேன். ஏன்னா அந்த பிரிட்ஜு வந்து பர்லியார் டு காட்டேரிக்கு நடுவில் தான் இருக்குது அந்த பிரிட்ஜு. ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம போகிறோம். சன்ரைஸ் அல்ட்டி போங்க. ஸோ மேட்டுப்பாளையத்துலேருந்து அந்த டாய் ட்ரெயின் வந்து ஆல்ரெடி கிளம்பியாச்சு. நம்ம வந்து 1/2 hour லேட்டு. எதனால லேட் ஆச்சுன்னு தெரில. 6 மணிக்கு தான் ஏஞ்சேன் காலைல. பட் எதுவோ பல நேரத்தில் வந்து லேட்டாக சகஜம். இப்போ என்னென்னா 1/2 hour கேட்சிங் பண்ணணும். கேட்சிங் உலகத்தில் இப்படி ஒரு விலாகு பார்த்துருக்க மாட்டீங்க. ட்ரெயினை கேட்ச் பண்ணுறதுக்கு ஒரு விலாகு. என்னென்னலாம் பண்ணுறான் பாருங்கள், கம்பி கட்டுற கதையெல்லாம். அதனே அண்ணா ஓரமாக போங்க அண்ணா. ஒரே கடுப்பான விஷயம் என்னென்னா,
ஸ்பீட் பிரேக்கர் இருக்குன்னு இதோ ஒரு போர்டு போட்டிருக்காங்க, ஓகே ரைட்டு. சில இடத்துல போர்டு இல்லை, அதே மாதிரி ஸ்பீட் பிரேக்கரில் ஒயிட் பெயிண்ட் இல்லை, ரோட்டோட கலர்லேயே இருக்கா ஸ்பீட் பிரேக்கரு. ஸோ நைட் டைம் வந்தீங்கன்னா மாட்டுவீங்க. பகலில் ஓகே, பகலில் தெரியுது, பட் நைட் டைம் வந்தீங்கன்னா வகையாக மாட்டுவீங்க. எப்படி வகையாக மாட்டுவீங்க? காரமடை முனிசிபாலிட்டி வெல்கம்ஸ் யூ, ஆல்வேஸ் வெல்கம்ஸ் யூ. ஓகே, இங்கே வந்து 400 மீட்டர்ஸில் வந்து நேஷ்னல் ஹைவேல போய் கனெக்ட் பண்ணி தொலை அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் பைபிளில் நம்ம சொல்லுது. ஓகே, இதான். இன்னும் ஒரு விஷயம் நோட் பண்ணேன், இங்கே வந்து கோயம்புத்தூருக்கும் காரமடையிலையும் நிறைய விஷயங்கள் நோட் பண்ணேன். அதில் வந்து குறிப்பாக ஒரு விஷயம் வந்து ரெகுலராக நோட் பண்ணிகிட்ருக்கேன். என்னென்னா, இந்த ஊரில் வந்து பேக்கரிங்க ஜாஸ்தியாக இருக்குது. எல்லாம் காலேஜுக்கு நிற்கிறாங்கன்னு நினைக்கிறேன். காலேஜ் பஸ் தானே இது, KGISL அப்படி தான் நினைக்கிறேன், KGISL. நான் இங்கே ஒரு நிறைய விஷயங்கள் நோட் பண்ணுறேன். என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏகப்பட்ட பேக்கரி, பீஸ்ட் ஃபேக்ட்ரி. ஓகே, இங்கே தான் படம் எடுக்கிறாங்களோ? வாய்ப்பு இல்லை ராஜா. ஏகப்பட்ட பேக்கரிங்க, அநியாயத்துக்கு பேக்கரி. சந்துக்கு சந்து ஒரு பேக்கரி, 2 சந்துக்கு ஒரு பேக்கரி, 3 சந்துக்கு ஒரு பேக்கரி. என்ன நடக்குதுன்னு தெரில. இந்த ஊரில் டிஃபன் கடை, ஃபுட்டு கடையோட பேக்கரிங்கெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. மேபி அது இந்த ஊரோட அது என்ன சொல்லலாம், பண்பாடா, வேறு வாட் எவர் இட் இஸ். சைடு அது என்னது, நொறுக்கு தீனி நிறையா சாப்பிடுவாங்க போல இருக்கு. அந்த நான் சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, TN43 கிளினிக்கா, கிட்ஸ் கிளினிக்கா, ஆஸ்பத்திரி போல். நான் சொல்ல வர பாயிண்ட் என்னென்னா, ஹோட்டலுக்கும் பேக்கரிக்கும் உள்ள ரேஷியோ சொல்கிறேன். ஸோ இங்கே வந்து ஒரு ஹோட்டல் இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஹோட்டலுக்கு 4 பேக்கரி இருக்குது. இதுதான் வந்து நான் நோட் பண்ணுறது. நீங்கள் அதே நோட் பண்ணியிருக்கீங்களா? கோயம்புத்தூர்லேயும் இல்லை இந்த ஏரியாலேயும், இந்த மேட்டுப்பாளையம் ரோட்டில் அப்படி நீங்கள் நோட் பண்ணியிருந்தால் கமெண்ட்டில் கொடுங்க. மேபி அதுதான் உண்மையாக இருக்கலாம் போல். நேஷ்னல் ஹைவே தானே, ஸ்பீட் பிரேக்கர் இருக்காது. ஸோ மோஸ்ட்டாக அடித்து ஓட்டலாம். 20 தானே? ஆமாம், 7:30. அதான் 7:30 மணி ஆயிடுச்சு டைமு. 7:10க்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து அந்த ட்ரெயின் கிளம்பிருச்சு இன்னத்துக்கு. ஸோ அந்த ட்ரெயினை சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு திகில் நடஞ்ச, ஏயா வேறு ரோடே இல்லையா, எனக்கு முன்னாடி தான் வருவியா? இங்கே பாருங்க, எதிர்க்க அப்படியே மழை தெரிது பாருங்க, ஒரு மாதிரி பனிமூட்டத்தில் தெரியுது. ஃபுல்லாக தான் மழை. இங்கே பாருங்களேன், அல்டே ஃபுல்லாக மவுண்டன். ஓகே, அந்த ஊட்டி மேட்டுப்பாளையம் போல். டன்னு 100ல் போருமா? கவனிக்கவே இல்லை. ஒய், எல்லா ஸ்கூல் காலேஜ் பசங்க வெயிட்டிங். ஆக்சிடென்ட் ப்ரோன் ஜோன், கோ ஸ்லோ. ஓகே, ஸ்லோவாக போயிடுவோம். 20 kilometers டு பரிலூர். பரிலூர்ன்றது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கிராமமாக இல்லை, அது என்னது ஆக்சுவலாக, அது வந்து ஒரு எப்படி, அது ஒரு சிட்டியா ஒன்றும் புரியல. போய் பார்த்தா தான் தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் டு கோயம்புத்தூர், அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் டு ஊட்டி, ஃபர்ஸ்ட் டைம் டு மேட்டுப்பாளையம். எல்லாமே ஃபஸ்ட்டு டைம் தான் இந்த ரைடில்.